ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்கேடி ஐடியாஸ் கனரின் அன்பான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிகமாக இன்றைக்கி சளி தொல்லைனால நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா கிளைமேட் வந்து பயங்கரம் சில்னஸாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைய பேர்த்துக்கு சளி, யாரை கேட்டாலும் காய்ச்சல் சளி அந்த மாதிரி தான் ப்ராப்ளம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி உங்களோட என்ன நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, வீட்டிலே நீங்களே வந்து சளி தொல்லையிலேருந்து விடுபட வீட்டிலே ஒரு சின்னதாக ஒரு கஷாயம் வந்து செஞ்சு குடிச்சு பாருங்கள். அது கண்டிப்பாக அது உடனடி தீர்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, சரியில்லாமல் தான் இருக்கேன். கொஞ்சம் சளி அதிகமாக இருந்தது, அது போக வந்து ஃபீவர்லாம் இருந்தது. ஸோ இந்த கஷாயம் தான் நான் வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தொடர்ந்து வந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். தொடர்ந்து வீடியோஸ் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போகிற எல்லா வீடியோஸையும் உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும். வீட்டிலேயே நம்ம சொந்த தயாரிப்பான கஷாயத்தை ரெடி பண்ணுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கஷாயத்தை சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் 3 பொருள் மட்டும்தாங்க. இதில் வேறு எதையுமே நம்ம சேர்க்கலை. முதலாவது கற்பூரவள்ளி இலை, அதாவது ஓமத்தலை இலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடியிலேருந்து 3 இலை வந்து பறிச்சிருக்கேன். ஸோ நல்லா பெரிய இலையாக வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ 3 இலை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இலைகளின் அரசி, கண்டிப்பாக துளசி. இந்த துளசி இல்லாத வீடே வந்து இருக்காது. ஸோ துளசி இலையும் கொஞ்சோண்டு வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த இலை தாங்க ரொம்ப முக்கியம். தூதுவளை இலை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இலையில. இந்த இலையை நான் உங்களுக்கு பக்கத்தில் நான் காட்டுறேன் பாருங்கள். அதில் ரொம்ப முக்கியமாக கவனமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதில் குட்டி குட்டியாக முள் இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், அந்த காம்பில் கூட வந்துட்டு அந்த முள் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த இலையில இருந்து முதலாவது நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டியது இந்த முள்ளை தாங்க. ஸோ கவனமாக அந்த முள்ளை வந்து ரிமூவ் பண்ணிடணும். நான் வந்து ஒரு 6 இலை வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த இலையில் இருக்கிற அந்த முள்ளை ஃபுல்லாக நான் வந்து ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா நம்ம வந்துட்டு கஷாயம் வந்து கொதிக்க வைக்கிறப்ப அந்த முள் வந்துட்டு போயிடக்கூடாது இல்லையா, உடஞ்சிடக்கூடாது, இல்லை வயிற்றுக்குள்ளே வந்து போயிடக்கூடாது. ஸோ அதனால் கவனமாக அந்த முள்ளை வந்து எடுத்துடணும், ரிமூவ் பண்ணிடணும். ஓகே, இந்த 3 இலை தாங்க இன்றைக்கி நம்ம கஷாயத்துக்கு பயன்படுத்த போகிற ஒரு முக்கியமான பொருட்கள். வேறு எதையுமே நம்ம இதில் யூஸ் பண்ணலை. ஓகே, இப்போ இந்த முள்ளை ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த இலையிலேருந்து பாருங்கள், தூதுவளை இலையிலேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ண பிறகு எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக பிச்சிக்கலாம். குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் நல்லா கழுவிட்டு மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2.5 டம்ளர் தண்ணி அளவு இருக்கிற ஒரு சின்ன சில்வர் சட்டி எடுத்து அந்த இலையை ஃபுல்லாக பிச்சு போட்டுட்டேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கலவையை கூட இந்த தண்ணியில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2.5 டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேன். இந்த இலைகள்லாம் நல்லா பிச்சு போட்டுட்டேன். வேறு எதையுமே நான் இதில் வந்து சேர்க்கலை. இந்த தண்ணி நல்லா கொதித்து தண்ணி நல்லா வற்றி ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு இந்த கஷாயம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம், சிம்மில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த சாறு, அந்த இலையில் இருக்கிற எல்லா சாருமே அப்படியே மெதுவாக அந்த தண்ணி கொதிக்க சாறு ஃபுல்லாக இறங்கும். நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சுட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு, சாரெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். ஓகே, இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம், நல்லா கொதித்து வரட்டும். ஓகே, நல்லா கொதிச்சிட்ருக்கு. எந்த அளவுக்கு நம்மளுக்கு இப்போ வற்றி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை நான் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணுறப்ப முகத்துக்கு நேராக உங்கள் தட்டை கொண்டு வந்துடாதீங்க. ஸோ அந்த ஹீட் வந்து அந்த சைடு வர மாதிரி எப்பயுமே தட்டு வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ கவனமாக பண்ணணும். ஓகே, இப்போ நல்லா பாருங்கள், தப்பன்னு கொதிச்சிட்ருக்கு. இன்னும் இந்த தண்ணி வந்து கொஞ்சம் வற்றணும். நம்மளுக்கு நல்லா வாடை, இந்த இலையோட வாடை இன்னும் தண்ணி வற்றணும். ஸோ திரும்பி நான் மூடி வச்சுட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு செகண்ட் டைம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்திருக்குன்னு. ஓகே, இது கரெக்டான அளவு. ஓகே, 3/4 டம்ளர் அளவுக்கு கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய கஷாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் எதுவுமே சேர்க்கலை. அந்த 3 இலையை மட்டும்தான் நல்லா பிச்சு கொதிக்க வச்சு அந்த சாறை நல்லா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் சூடு ஆறினோன்னே வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இதில் வந்துட்டு கொஞ்சோண்டு பனங்கல்கண்டு சேர்க்கலாம், இல்லை மிளகு சேர்க்கலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் நான் வந்துட்டு இந்த 3 இலையே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டுமே நான் வந்து யூஸ் பண்ணிட்டும் இருக்கேன். மிளகு வந்து நல்லா இருமல் இருக்கிறவங்க மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. அதுமாதிரி நெஞ்சு சளி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் பனங்கல்கண்டு வந்து சேர்த்துக்கலாம் இதோட. இது அப்படியே வந்துட்டு நம்ம உடனே வந்து குடிச்சிடணும். இப்போ என்னோடய கஷாயம் ரெடி. கஷாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி வந்து குடிக்கலாம் அப்படின்னா, இது வந்து நீங்கள் குட்டி பிள்ளைங்களுக்கு ஒரு 1/4 டம்ளர் நீங்கள் கொடுக்கலாம். பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி வற்றி அதுக்கப்புறம் நீங்கள் குடிக்கலாம். சூடு ஆறணுன்னு குடிச்சிடுங்க. இதில் வந்து உப்போ பனங்கல்கண்டோ அந்த மாதிரி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு பனங்கல்கண்டு சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் நான் வந்து இதில் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே நான் வந்து குடிக்க போகிறேன். அதுவும் மூச்சு விடாமல் நம்ம எப்படி நிலவேம்பு கஷாயம் குடிப்போமோ சேம் அதே மெத்தடு தான். அப்படியே மூச்சு விடாமல் கப்புக்குன்னு நம்ம குடிச்சிட வேண்டியதுதான். ஓகே, இப்போ நான் குடிக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 1 ஹவரில் நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. வெளியில் இருக்கிற மெடிசன்ஸை நீங்கள் எடுக்க தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.